විශේෂයෙන්ම 2019 පාස්කු ප්‍රහාරය விசேடமாக 2019 ஈஸ்டர் தாக்குதல் අපේ රටේ 250කට වඩා වැඩි පිරිසක් මිය ගියා. 250க்கும் அதிகமானோர் இறந்தார்கள். 500කට වඩා වැඩි ප්‍රමාණයක් තුවාල වුණා. 500க்கும் அதிகமானோர் ඒ காயமடைந்தார்கள். අවස්ථානවල ඇතුලේ බෝම්බ පිපිරුවා. அதாவது மத தலங்களுக்கு உள்ளே வந்து හෝටල් ඇතුලේ බෝම්බ පිපිරුවා. குண்டு வெடித்தது. ஹோட்டல்களுக்கு உள்ளே குண்டு රටේ வெடித்தது. විශාල විනාශයක් ඇති වුණා. பாரிய விநாசம் ஏற்பட்டது. ඒ විනාශයෙන් තවත් විශාල ලෙස බටකෑවා මුස්ලිම් ජනතාව. அந்த விநாசன் அந்த விடயத்தின் மூலமாக முஸ்லிம் மக்கள் பல்வேறு தரப்பட்ட මුළු பிரச்சனைகள் සමාජෙම මුස්ලිම් ජනතාව කෙරෙහි සැකයෙන් බලන්න පටන් ගත්තා. முழு சமுதாயமும் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக பார்க்க வலிக்கிட்டார்கள். මතකද? உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? මුස්ලිම් ජනතාව ලැජ්ජාවටපත් වුණා. முஸ்லிம் மக்கள் துன்பத்திற்கு முகம் கொடுத்தார்கள். හැබැයි ඒගොල්ලෝ කිව්වේ මොකද්ද? ஆனால் அவர் என்ன சொன்னார்கள்? මේ කණ්ඩායම් ගැන පොලිසියට පැමිණිලි කළා තිබුණා. இந்த அமைப்புகள் தொடர்பாக போலீஸுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். මේ කණ්ඩායම් ගැන ආණ්ඩුවට කියලා තිබුණා. இந்த அமைப்புகள் தொடர்பாக நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லியிருந்தோம். හැබැයි මේ අන්තවාදී කණ්ඩායම් ගැන ආණ්ඩුව තීරණයක් ගත්තේ නැහැ. ஆனால் இந்த அடிப்படைவாத அமைப்புகள் தொடர்பாக அரசாங்கம் ඒ தீர்மானம் නිසා මුළු எடுக்கவில்லை. මුස්ලිම් සමාජෙම අපහසුතාවයටපත් වුණා. ஆகவே ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் மிகவும் පත් වුණේ නැද්ද? துன்பத்துக்கு முகம் கொடுத்தது. அப்படி இல்லையா? එහෙම වුණා නේද? அப்படி நடந்தது தானே? ඊට පස්සේ ඔයගලන්ට මතකයි අරුගම්බේ ප්‍රහාරයක් ගැන වාර්තා වුණා. உங்களுக்கு தெரியும், அருகம்பையில் ஒரு தாக்குதல் தொடர்பான ஒரு அறிக்கை අපි வந்திருந்தது. බලයට ඇවිල්ලා පොඩි කාලයකින් நாங்கள் வந்த ஒரு கொஞ்ச நாளே இல்ல අපිට විදේශ ඔත්තු සේවා විසිනුත් ඒ පිළිබඳ සනාථ කරලා තිබුණා. எங்களுக்கு வெளிநாட்டு இந்த அமைப்புகள் ஊடகம் அது கிடைத்திருந்தது. வந்து අපේ වගකීම මොකද්ද? எங்களது பொறுப்பு என்ன? එවැනි ප්‍රහාරයක් සිදුවීම වළක්වන්න. இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்வது. ඉතින් අපි සැලසුම් කරා ආරක්ෂාව ඉතාමත් හොඳින්. ஆகவே நாங்கள் நமது பாதுகாப்பினை மிகவும் சரியாக திட்டமிட்டோம். අපි කීප දෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා. நாங்கள் சிலரை கைது செய்தோம். ඒගොල්ලොත් රැඳවුම් නියෝග හරහා රැඳවුම් මධ්‍යස්ථානවල තියාගෙන අපි පරීක්ෂා කරා. அவர்களையும் தடுப்பு காவலில் வைத்திருந்து நாங்கள் விசாரணை மேற்கொண்டோம். අපිට විශාල තොරතුරු එල්දරව් වුණා. எங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட தகவல்கள் வெளியாகின. අරුගම්බේ ප්‍රදේශයේ ඡායාරූප අරන් තියෙනවා. அருகம்பை பிரதேசத்தில் புகைப்படம் எடுத்திருந்தார்கள். කොළඹ ප්‍රදේශයේ ඡායාරූප අරන් තියෙනවා. கொழும்பில் புகைப்படம் எடுத்திருந்தார்கள். ඉතින් අපි ඒගොල්ලෝ අත්අඩංගුවට ගත්තා. நாங்கள் அவர்களை கைது செய்தோம். ඒ වගේම அது போன்று එක් විශාල මුදල් ගනුදෙනු වෙලා තියෙනවා. ඒගොල්ලෝ අපි අත්අඩංගුවට ගත්තා. பாரிய பண கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றிருந்தது. විදේශීය අත්අඩංගුවට ගත්ත ප්‍රහාරයන් ගැන පුද්ගලයෙක් வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்ட அந்த நபர்களுடன் එයත් එක්කත් මේ අය සම්බන්ධකම් පවත්වලා තිබුණා. அவர்களிடம் இவர்கள் தொடர்புகளை மேற்கொண்டிருந்தார்கள். අපි 6 දෙනෙක් අත්අඩංගුවට අරන් පරීක්ෂණ කරා. நாங்கள் 6 பேரை எடுத்து நாங்கள் விசாரணை மேற்கொண்டோம். ඒතර දෙමළ අය හිටියා. அதிலே தமிழர்கள் இருந்தார்கள், මුස්ලිම් අයත් හිටියා. முஸ்லிமாக்களும் இருந்தார்கள். හැබැයි මොකද්ද උනේ? ஆனால் என்ன நடந்தது? අපි අරුගම්බේ ප්‍රහාරය වැළැක්වුවා. நாங்கள் அருகம்பை தாக்குதலை நாங்கள் தவிர்த்து கொண்டோம். හරිද වැරදිද? அது சரியா பிள்ளையா? කාට හරි කියන්න පුළුවන්ද? யாருக்காவது சொல்ல முடியுமா? මුස්ලිම් අය අත්අඩංගුවට ගත්තා. முஸ்லிமாக்களை கைது செய்தது, දෙමළ අය අත්අඩංගුවට ගත්තා කියලා. தமிழர்களையும் கைது செய்ததுன்னு சொல்லிடுமா? නෑ අපි මොකද්ද කරේ? நாங்கள் என்ன செய்தோம்? ජාතික ආරක්ෂාව තහවුරු කරන්න ක්‍රියාමාර්ග ගත්තා. தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் செயற்பட்டோம். එහෙම නොවුනොත් මොකද රටට වෙන්නේ? அப்படி இல்லாட்டிக்கு என்ன நடக்கும்? අපි සංචාර කර්මාන්ත කඩා වැටෙනවා. நமது சுற்றுலாத்துறை வீழ்ச்சி නැවත அடையும். ජනතාව අතර නොසන්සුන්තාවයක් ඇති වෙනවා. மீண்டும் மக்கள் மத்தியிலே மிகவும் விரிசல் ඒ ஏற்படும். නිසා අපි මේ රට ගැන කල්පනා කරලා நாங்கள் நாட்டை பற்றி யோசித்து, ජනතාව ගැන කල්පනා කරමින් மக்களை பற்றி யோசித்து අපේ රටේ ආරක්ෂාවට ගත යුතු ක්‍රියාමාර්ග ගන්නවා. நமது நாட்டின் பாதுகாப்புக்காக எடுக்கக்கூடிய அனைத்து விதமான தீர்மானத்தை எடுத்தோம். ඔන්න ඔය විදිහට තමයි මේ තරුණයා අත්අඩංගුවට ගත්තේ. அப்படித்தான் இந்த இளைஞரும் கைது செய்யப்பட்டார். ඔව් ලංකාවේ ප්‍රධාන සුපර් මාකට් එකක கொழும்பில் இருக்கின்ற பிரதானமான சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் ස්ටිකර් එකක් අලවලා තිබුණා. ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டி இருந்தார். ඊශ්‍රායල් ජාතිකයන්ට විරුද්ධව. இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக. විශේෂයෙන්ම අපි දන්නවා எங்களுக்கு விசேடமாக தெரியும், අද මැද පෙරදිග මේ සිද්ධ වෙන සිදුවීම இன்று மத்திய கிழக்கு நாடுகளில் இடம்பெறும் இந்த விடயம் ඊශ්‍රායල පලස්තීනයට එරෙහිව කරන අමානුෂික ප්‍රහාරයක්. இஸ்ரேலினால் பலஸ்தீனத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் மனிதாயமானத்துக்கு எதிரான விடயங்கள். අපි හැමදාමත් හෙලා දැකපු දේශපාලන நாங்கள் ව්‍යාපාරයක්. தொடர்ந்து அதனை கண்டிக்கும் அரசியல் இயக்கம் අදත් ප්‍රසිද්ධියේ இன்றும் பிரசித்தியாக කවර හෝ කෙනෙකුට யாருக்கு எதிராகவும் ඒ ප්‍රහාරන්ට උද්ඝෝෂණ විරුද්ධ උද්ඝෝෂණය කරන්න පුළුවන් නම් அதற்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்றால் ඒ අයිතිය තියෙනවා. அந்த உரிமை இருக்கின்றது. පෞගියදා මම දැක්කා கடந்த காலத்தில் நான் கண்டேன், ඇමරිකානු තානාපති කාර්යාලය ඉස්සර උද්ඝෝෂණ තිබුණා. அமெரிக்க தூதுவராலயத்திற்கு முன்னர் ஒரு ஆர்ப்பாட்டம் ඒවට நடந்தது. අපි කිසි බාධාවක් කරන්නේ නැහැ. நாங்கள் அதை தடை செய்யவில்லை. හැබැයි මෙතන වෙන ප්‍රශ්නයක් තිබුණා. ஆனால் இங்கு வேற பிரச்சனை ஒன்று வந்து හොරෙන් ඇවිල්ලා களவாக வந்து රාත්‍රී වෙලාවක இரவில் තනි කෙනෙක් தனி ஒரு ஆள் ස්ටිකර් එකක් අලවලා යනවා. ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டிட்டு போறார். අපිට සැකයක් මතුවුණා. எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. පරීක්ෂණ කරලා ඌ අත්අඩංගුවට ගත්තා. நாங்கள் விசாரணைக்காக அவரை கைது செய்தோம். ඔහු පිළිබඳව විස්තර හෙව්වා. அவர் தொடர்பான தகவல்களை தேடினோம். වැඩි යාළුවන් ඇසුරු කරන්නේ නැහැ. அதிகமாக நண்பர்கள் இல்லை. ඔහුගේ ෆෝන් එකේ සමහර තොරතුරු තිබුණා. அவரோட போன்ல சில
தகவல்கள் இருந்தது. ඔහු ගනුදෙනු කරලා තිබුණා සහරාන්ලගේ කණ්ඩායමේ සමහර අයත් එක්ක ඒ කාලේ හිටපු. சஹரான் அணியில் அந்த காலத்தில் இருந்த சிலரோட வந்து சில தொடர்புகள் මා இருந்தது. එකෙන් කියන්නේ ඔවුන්ගේ සබඳතාවයක් තියෙනවා. அதுல இருந்து நான் சொல்லல வந்து அவங்களோட வந்து எந்த விதமான தொடர்பும் இருந்தது. ඔහුත් එක්ක පරීක්ෂණයේදී අපි එළිදරව් වුණේ. அந்த விசாரணையில் எங்களுக்கு வெளியில வந்த விஷயம் මැද என்னன்னா, පෙරදිගෙන සිදුවෙන සිදුවීම් மத்திய கிழக்கு நாடுகள் இடம்பெறும் விடயம் ඔහු YouTube එකේ දකිනවා. அவர் யூடியூப்ல பாக்குறார், සමාජ ජාලවල දකිනවා. சமூக வலைதளங்கள் மூலமாக ඔහුට பாக்குறார். කේන්තියක් එනවා. அவருக்கு கோபம் வரும். ඔවුන් ස්වයන් අභිප්‍රේරණයට ලක් වෙලා තියෙනවා. அவர் சுயமாக ஒரு ஒரு கோபத்துக்குள் தள்ளப்பட்டிருந்தார். ජාලයක කොටස්කරුවෙක් ලෙස නෙවෙයි. அந்த அணியில் ஒரு அங்காளி, ඔහු ස්වයන්ව அணியில் ஒரு பங்காளி ஆகிய தனியாக අමානුෂිකත්වයට එරෙහිව மனிதாயமான முறைகளுக்கு எதிராக යමක් කළ යුතුයි කියන අභිප්‍රේරණයට ලක් වෙලා තිබුණා. என்ன சரி ஒன்று செய்யணும் என்று சொல்ற அபிப்பிராயம் அவருக்கு ඒක இருந்தது. පරීක්ෂණයේදී එළිදරව් වුණා. அது விசாரணை மூலமாக வெளிவந்தது. අපි ඒ දරුවා ගෙනල්ලා දෙමව්පියන්ට පෙන්නුවා. அந்த දෙමව්පියන්ට ඒ දරුවව පෙන්නුවා. அந்த புள்ளையை வந்து பெற்றோர்கிட்ட நாங்கள் கொடுத்துனாங்க. දෙමව්පිය මොකද්ද කිව්වේ? பெற்றோர் என்ன சொன்னாங்க? ඒ දරුවා ඒ ව්‍යසනයෙන් බේරාගත්තට ස්තුතිවන්ත වුණා. அந்த புள்ளையை வந்து அதில் இருந்து காப்பாற்றுவதற்கு வந்து நன்றி செலுத்தினார்கள். අපි ඔහුව නිදහස් කරා. நாங்கள் அவரை விடுதலை செய்தோம். හැබැයි නිදහස් කරලා තියෙන්නේ நாங்கள் விடுதலை செய்திருப்பதும் ආරක්ෂක විපරමක් යටතේ. அதாவது பாதுகாப்பு தொடர்பான விடயங்களுக்கு கீழ் අපි ඒ දරුවා බේරගන්නත් උනා. நாங்கள் அந்த புள்ளையை பாதுகாக்கவும் வேண்டும். ගැටුමක් ඇති වෙනක වළක්ව ගන්නත් උනා. பிரச்சனை உருவாவதிலிருந்து நாங்கள் தவிர்த்துக் கொள்ளவும் வேண்டும். අපි කරපු වැඩේ හරිද වැරදිද? நாங்கள் செய்தது சரியா புள்ளையா? මම අහන්නේ තමුන්වහන්සේලාගෙන්. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ඒක වැරදිද? அது புள்ளையாது? මේ රටේ ආරක්ෂාව වෙනුවෙන් இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக නැවත සිදුවීම් සිද්ධ වෙන්න දෙන්න බෑ. மீண்டும் பிரச்சனைகள் உருவாக்க விட முடியாது. මේ මුස්ලිම් තරුණයෙක් ගන්නව නෙමෙයි. இது முஸ்லிம் புள்ளை எடுப்பது இல்ல. ස්වභාවිකව එයා ස්වභාවිකව අභිප්‍රේරණය ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා. அவர் சுயமாகவே அவர் வந்து ஒரு ஒரு தாக்கத்துக்குள்ளாக இருந்தார். ඉතින් අපි ඒවට ක්‍රියාමාර්ග ගන්නවා. நாங்கள் அது தொடர்பான நடவடிக்கையை நாங்கள் ඒ எடுத்திருக்கிறோம். කිසිදු ජාතියක් அது எந்த ஒரு இனத்துக்கோ ආගමක් ඉලක්ක කරගෙන කරන දෙයක් නෙවෙයි. மதத்தையோ இலக்காக செய்ய முடியாமல் රටේ ආරක්ෂාවට කරන එකක්. நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான விஷயம் කරන්න ඕනේ නැද්ද? செய்யணுமா இல்லையா? මම අහන්නේ ඔබගෙන්. உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், අපි වැරදිද? நாங்கள் புலையா? අපි හරි. நாங்கள் சரி. ඔබ පරීක්ෂණ කරන්න ඕන. நாங்கள் விசாரிக்க வேண்டும். එහෙම නැත්නම් සිදුවීම සිදුමාට පස්සේ அது எது சரி ஒரு பிரச்சனை உருவானதன் කතා பின்னர் කරලා වැඩක් තියනවද? நாங்கள் பேசி பிரயோசனம் இருக்கா? වාස්කු ප්‍රහාරය ஈஸ்டர் தாக்குதல் මොනතරම් කිව්වද මෙහෙම එකක් වෙයි කියලා? எவ்வளவு சொன்னாங்க இப்படி நடக்கும்? මොනතරම් වාර්තා තිබුණද? எவ்வளவு அறிக்கைகள் இருந்தது? මුස්ලිම් ජනතාව කොච්චර කිව්වද? முஸ்லிம் மக்கள் எவ்வளவு சொன்னாங்க? සමන්තුරේ පොලිසිය වලට ගිහලා පැමිණිලි දෙම්මනේ. சமாந்திரை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் முறைப்பாடை හැබැයි மேற்கொண்டாங்க. ක්‍රියාමාර්ග ගත්තේ නෑ. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. අන්තිමේ මහා විනාශයක් සිද්ධ වුණා. கடைசியில வந்து ஒரு பெரிய ஒரு விநாசம் ஒன்று ජාතික ஏற்பட்டது. ජන බලවේගයේ ආණ්ඩුව தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் විනාශයක් සිද්ධ වෙන්න ඇරලා ஒரு விநாசம் ஒன்று ஏற்படுவதற்கும் பார்த்துக்கொண்டு තීන්දුව ගන්න ආණ්ඩුව නෙවෙයි. தீர்மானிக்கும் அரசாங்கம் இல்ல. විනාශයක් සිදුවීම වැළැක්වීම සඳහා ஒரு நாசம் ஒன்று ஏற்படுவதை தவிர்க்க ආරක්ෂාව ගැන කල්පනා කරන ආණ්ඩුවක්. பாதுகாப்பு தொடர்பாக யோசிக்கும் அரசாங்கம். හරිද වැරදිද? சரியா புள்ளையா? මට අද කියන්න. எனக்கு இப்ப சொல்லுங்க, එහෙම ගන්න එපාද? அப்படி அப்படி கைது செய்ய வேணாமா? ඕන දෙයක් කරන්න කියන්නද? என்னவும் செய்யணும்னு சொல்றீங்களா? ඊට පස්සේ මොකද සිද්ධ වෙන්නේ? அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? නැවත අනවශ්‍ය ගැටුමක් ඇති වෙනවා. மீண்டும் தேவையில்லாத பிரச்சனை உண்டு வரும். අන්න ඒ ක්‍රියාමාර්ග ගන්නේ. அந்த தீர்மானத்தை நாங்கள் எடுக்கக்குள்ள ඒක කරන්න ඕන. அதை எடுக்க வேண்டும். ඒක සිංහල වේවා, அது சிங்களமோ දෙමළ වේවා, தமிழோ මුස්ලිම් වේවා, முஸ்லிமோ ඒ ಜಾති අනුව இன அடிப்படையில் ආගම් අනුව නෙවෙයි අපි ක්‍රියාත්මක වෙන්නේ. மத அடிப்படையில் இல்ல நாங்கள் செயற்படுவது. අනතුර කරන්නේ කවුද? அந்த அனர்த்தத்தை உருவாக்குவது யார்? සිංහල කෙනෙක්ද? சிங்களம் ஒரு ஆளா? දෙමළ කෙනෙක්ද? தமிழ் ஒரு ஆளா? මුස්ලිම් කෙනෙක්ද? முஸ்லிம் ஒரு ஆளா? ભેදකින් තොරව எந்த விதமான பேதமும் இல்லாமல் අපි ඒ අනතුරට විරුද්ධව කටයුතු කරනවා. நாங்கள் அந்த அனர்த்தத்துக்கு எதிராக நாங்கள் செயற்படணும். හොඳ නරකද? சரியா புள்ளையா? අපිට සමහර වාර්තා එමින් තිබෙනවා. எங்களுக்கு சில அறிக்கைகள் வந்து கொண்டு இருக்குது. මුස්ලිම් 99.99කට වඩා වැඩි ප්‍රමාණයක් ප්‍රතික්ෂේප කරන முஸ்லிம் மக்கள் 199.99% நிராகரிக்கிற කුඩා අන්තවාදී කණ්ඩායම් ஒரு சிறிய ஒரு அடிப்படைவாத இயக்கம் නැවත පොඩි පොඩි ක්‍රියාකාරීත්වයට ඇවිල්ලා තියෙන බව மீண்டும் சின்ன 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 விஷயங்களை ஆரம்பிக்குதுன்னு சொல்லி දන්නව ඇති. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். නතර කරන්න ඕනේ නැද්ද? அதை நிப்பாட்டணுமா இல்லையா? මම තමුන්වහන්සේගෙන් අහන්න. நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், නබිනායකතුමා நபிகள் நாயம் அவர்கள் එතුමාගේ කිසිදු දේශනාවක ඉදිරිපත් කළ නැති කරුණු அவர் எந்த விடயத்திலையும் சொல்லாத விடயங்கள் අල් කුරානයේ විකෘති කරමින් அல் குரானை விகாரப்படுத்தி ඉතාමත් සුළු කණ්ඩායම් ஒரு மிகவும் குறுகிய அணி අන්තවාදී මතයන් වපුරමින් තිබෙනවා. அடிப்படைவாத சித்தாந்தத்தை விதைத்துக் கொண்டு තියෙනව නේද මේකක්? அப்படி இருக்குதானே? ඒක මුස්ලිම් සමාජයට හොඳද? அது முஸ்லிம் மக்களுக்கு சரியாது. තමුන්වහන්සේලාගේ ආගමට හොඳද? உங்களோட மார்க்கத்துக்கு நல்ல மாதிரி, තමුන්වහන්සේලාගේ නිදහසට හොඳද? உங்களோட சுதந்திரத்துக்கு நல்ல மாதிரி. හොඳ නැහැ. கூடாது. ඒවා අපි මැඩ පැවැත්විය යුතුයි. அதை நாங்கள் இல்லாமல் ஆக்க வேண்டும். මට මම අහන්න එපාද? வேணாமான்னு கேட்கிறேன் நான். කින්නියාවේ නම් අන්තවාදී වැඩ තිබ්බට කමක් නැහැ හාද? கிண்ணியால என்ன சொன்னா அடிப்படைவாத பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் பரவாயில்லைன்னு நீங்க சொல்றீங்களா? මොකද කියන්නේ? என்ன சொல்றீங்க? එපානේ.
ඒ නිසා අපි සාමය ස්ථාපිත කරන්න මේ වැඩ කරන්නේ. நாங்கள் சமாதானத்தை உறுதிப்படுத்தத்தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ඒ නිසා මේ ආණ්ඩුව ஆகவே இந்த அரசாங்கம் රටේ ආරක්ෂාවත් நாட்டின் பாதுகாப்பும் සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනයාගේ ආරක්ෂාවත් சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவரது பாதுகாப்பு සියලු ජනයාගේ අයිතිවාසිකම් அனைவரது உரிமையும் සියලු ජනයාගේ ආගම ඇදහිමේ නිදහසත් அனைத்து மக்களும் மார்க்கத்தை பின்பற்றும் உரிமையை තමන්ගේ භාෂාවෙන් වැඩ කටයුතු කරන්න තියෙන නිදහසත් தங்கள் மொழியின் மூலமாக வேலை செய்யும் உரிமையையும் තමන්ගේ සංස්කෘතික අනන්‍යතාවය ප්‍රවර්ධනය කරන්න යන තියෙන නිදහසත් தங்களது கலாச்சார தனிமை ආරක්ෂා කරන ආණ්ඩුවක් அவர்களது கலாச்சார விடயங்களை பாதுகாக்கும் ஒரு அரசாங்கம் ජාතික සමගිය ආණ්ඩුවක් தேசிய ஒற்றுமையின் அரசாங்கம் සියලු ජනයාගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන ආණ්ඩුවක් அனைவரது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசாங்கம் ඒ ආණ්ඩුවට ජාතිවාදී ලේබල් ගහන්න බෑ அந்த அரசாங்கத்துக்கு இனவாத லேபிள் ஒட்ட இயலாது ඒ නිසා ඔය පොඩි පොඩි පෝස්ට් දාන අයට කියන්නේ ஆகவே நான் இந்த சின்ன சின்ன போஸ்ட் போடுறாங்களே சொல்றேன் ඒවට අහු වෙන්නේ අද මුස්ලිම් සමාජය இன்றைய முஸ்லிம் சமுதாயம் அதுக்கு வந்து அகப்பட போவதில்லை එහෙම අහු වෙනවා නම් அப்படி அகப்பட போவதுண்டால் මේ තරම් දහස් ගණනක් මෙතෙන්ට එන්නෙත් නෑ இவ்வாறான ஆயிரக்கணக்கானாக்கள் வரப்போறதும் இல்ல එහෙම නේද அப்படித்தானே අහු වෙනවද ඒවට அதுக்கு நீங்க அகப்பட போறீங்களா ඒ දේශපාලන ඉවරයි அந்த அரசியல் முடிஞ்சு දැන් අපි එකතු වෙලා තියෙන්නේ இப்ப நாங்கள் ஒன்றுபட்டிருக்கோம் දැන් අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදන්න ඕන நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம் දේශපාලන ව්‍යාපාරයකට අපි அரசியல் இயக்கம் என்ற ரீதியில நாங்களும் රට ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය කරන සියලු වෙහෙස දරනවා இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான අனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்வோம். ජනාධිපතිවරයා ජනාධිපති ජනාධිපතිවරයා ලෙස මට හෝ ජනාධිපති අපේ ආණ්ඩුවට හෝ අපේ മന്ത്രിවරුන්ට හෝ පෞද්ගලික කිසිවමනාවක් නැහැ ஜனாதிபதியின் ரீதியில் எனக்கோ உங்களுடைய அரசாங்கத்துக்கோ உங்களுடைய உறுப்பினர்களுக்கோ எந்த விதமான தனிப்பட்ட விடயங்களில் අපි මේ මුළු වෙහෙස දරන්නේ நாங்கள் இந்த ஒட்டுமொத்த முயற்சியை මේ நாங்கள் රට எடுப்பது. මේට වඩා හොඳ රටක් කරන්න ඕන இந்த நாட்டை இன்னும் நல்ல ஒரு நாடாக මේ மாற்ற රටේ ජනතාවට මේට වඩා හොඳ ජීවිතයක් දෙන්න ඕන இந்த மக்களுக்கு இதை விட நல்ல வாழ்க்கை ஒன்றை ඒ வழங்குவது. වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුවක් அதற்காக வேலை செய்யும் அரசாங்கம் හොඳ නැද්ද මේ ආණ්ඩුව அது நல்லம் இல்லையா? நாங்கள் நாட்டை கட்டி எழுப்பும் அந்த படிகளை எடுத்து வைத்திருக்கின்றோம். මේ දැන් බලය ඉල්ලන අය இப்ப ஆட்சியை கேட்கிற ஆக்கள் මේ රට පාලනය කරන්නේ இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள். ඒ ආණ්ඩුවල ওই ගොඩක් අය ඇමතිකම් දරුවනි அதில் நிறைய பேர் அமைச்சு பதவியில வகித்தார்கள். හැබැයි මොකද්ද ප්‍රතිඵලය என்ன பிரதிபலன்? තෙල් නැති රටක් எரிபொருள் இல்லாத நாடு, ගෑස් නැති රටක් கேஸ் இல்லாத நாடு, ඩොලර් නැති රටක් டாலர் இல்லாத நாடு, ණය ගෙවා ගන්න බැරි රටක් கடனை கட்ட முடியாத நாடு, බෙහෙත් ටික ගේන්න බැරි රටක් மருந்து கொண்டு வராத நாடு, දොස්තරවරු ඉංජිනේරුවරු දාලා ගියපු රටක් டாக்டர் என்ஜினியர் நாட்டை விட்டு போன நாடு, ඔන්න හදපු රට அதான் இவங்கள் கட்டி எழுப்பின நாடு. අන්න ඒ රට තමයි அந்த நாடுதான் ජාතික ජන බලවේගයේ මේ ගොඩගන්නේ தேசிய மக்கள் சக்தி மீட்டெடுக்கின்றது. අපි ජනාධිපති ධූරයට පත් වෙලා நாங்கள் ஜனாதிபதி பதவிக்கு வந்து මහා ආණ්ඩුව හදලා அரசாங்கத்தை உருவாக்கி මාස 6ක් ගත වෙලා තියෙනවා 6 மாதங்கள் சென்றிருக்கின்றோம். අපි මොකද්ද කරේ நாங்கள் என்ன செய்தோம்? ඉස්සරලම අපි ආර්ථික ස්ථාවර කරා முதல்ல நாங்கள் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தினோம். අද ආර්ථික ස්ථාවර භාවය හදලා තියෙනවා நாங்கள் பொருளாதாரத்தின் உறுதித்தன்மை என்று நாங்கள் நிறுவி இருக்கின்றோம். ඉස්සර මොකද වෙන්නේ முதல்ல என்ன நடந்தது? නිදියනකොට ඩොලරයගේ එකාගයක් நித்திர கொள்ளோக்குள்ள வந்து டாலர் பெறுமதி ஒன்றும் නැගිටිනකොට තව ආගයක් எலும்போக்குள்ள அது இன்னொன்றா இருக்கு. තිබෙනත් එහෙම කාලයක් அப்படித்தானே ஒரு காலம் இருந்தது. රුපියල් 400ට ගියා ඩොලරය 400 ரூபாய் கிட்ட போனது අද මොකද වෙලා තියෙන්නේ இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? මාස 6ක් මුළුල්ලේ 6 மாதம் போயிருக்குது. ඩොලරේ රුපියල් 300 වටේ තියාගෙන ඉන්නවා நாங்கள் 300 ரூபாய்க்குள்ள வந்து நாங்கள் டாலரை வச்சிருக்கிறோம். කට්ටිය කිව්වා ஆக்கள் சொன்னாங்க වාහන ගේන්න පටන් ගන්නකොට ඩොලරේ උඩයයි කිව්වා வாகனம் கொண்டு வரக்குள்ள வந்து டாலர் மேல போகும்ண்டாங்க. නෑ අපි පාලනය කරලා තියෙනවා நாங்கள் அதை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். අපි පහුගිය දෙසැම්බර් මාසේ 21 වෙනිදා கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி අපි ණය පොතුවගත කිරීම වැඩසටහනට ඇතුළු වුණා நாங்கள் கடன் மீள்சீரமைப்பு செய்தோம். ඒ සඳහා රටවල් වලට අපි ගෙවීමක් කරා நாங்கள் நாடுகளுக்கு கடனை திருப்பி கொடுக்க துவங்கினோம். ඩොලර් මිලියන 500ක් අපි ගෙවුවා රටවල් වලට 500 மில்லியன் டாலர்களை நாங்கள் திருப்பி செலுத்தினோம். ඒ ආසන්න මුදලක් දුන්නා அது அந்த தொகையை நாங்கள் கொடுத்தோம். අද වාහන වලට LC ඕපන් කරලා තියෙනවා මේ වෙනකොට இன்றைக்கு வாகனங்களுக்கான எல்சி திறக்கப்பட்டிருக்குது. ඩොලර් මිලියන 300ට වඩා වැඩි 300 மில்லியன் டாலர்களுக்கு அதிகமாக ඒ திறக்கப்பட்டிருக்கு. කියන්නේ මොකද්ද அப்படின்னா என்ன? අලුතෙන් ඩොලර් වියදම් වෙනවා புதுசாக டாலர் செலவழிக்கப்படும். හැබැයි ඩොලරයගේ ස්ථාවරව තියෙනවා ஆனால் டாலரின் பெருமானம் உறுதியாக இருக்கின்றது. රට ස්ථාවරයි நாடு உறுதியாக இருக்கின்றது. අවුරුදු 5කට පස්සේ 5-6 வருஷத்துக்கு பிறகு ලංකාවේ වැඩිම විදේශ සංචිතය இலங்கையில் அதிகமான அந்நிய செலாவணி ඩොලර් බිලියන 6.5කට වඩා වැඩි 6 பில்லியனுக்கு அதிகமாக විදේශ இருக்கிறது. සංචිතයක් அந்நிய செலாவணி අද මහ බැංකුව ගාව තියෙනවා இன்றைக்கு மத்திய வங்கிட்ட இருக்குது. ආර්ථික ස්ථාවරයි பொருளாதாரம் உறுதியானது. බැංකු පොලි අනුපාතිකය வங்கி வட்டிகள் 35ට ගියා 30-35 வீதத்துக்கு போனது. අද 10ට අඩුවෙන් තියෙනවා இன்னைக்கு 10 வீதத்துக்கு குறைஞ்சிருக்கு. රට ස්ථාවරයි நாடு உறுதியாக இருக்கு. බහණ්ඩ මිල பொருட்களோட விலை දිනපතා ඉහළ ගියා நாளாந்தம் அதிகரித்து மத்தகனே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். අද ස්ථාවරයි இன்றைக்கு உறுதியாக இருக்குது. අපි බලය ගන්නකොට நாங்கள் அதிகாரத்துக்கு வரைக்குள்ள තිබුණු පෙට්‍රල් මිල இருந்த பெட்ரோல் விலை, තිබුණු ඩීසල් මිල இருந்த டீசல் விலை එදාට වඩා අද අඩුයි அண்டைய விட இன்றைய குறைய. අපි බලය ගන්නකොට තිබුණු நாங்கள் அதிகாரத்துக்கு வரைக்குள்ள ලයිට් බිල லைட் பில் එදාට වඩා අද අඩුයි அண்டைய விட இன்றைய குறைய අපි අඩු කරලා තියෙනවා நாங்கள் குறைத்திருக்கிறோம். ආර්ථික ස්ථාවර කරලා තියෙනවා பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். ඒ විතරක් නෙමෙයි அது மாத்திரமல்ல, ඒ ආර්ථික ස්ථාවර භාවයේ ප්‍රතිඵල அந்த பொருளாதார உறுதிப்பாட்டின் ජනතාවට ලබා දෙමින් තියෙනවා அந்த
பெருவாறு மக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. අපේ රාජ්‍ය සේවය ශක්තිමත් කරන්න. எமது அரச துறையை உறுதிப்படுத்தணும். අපි රාජ්‍ය සේවය නියැලෙන අයට எமது அரச சேவையில் இருப்பவர்களுக்கு ලංකා ඉතිහාසයේ இலங்கை வரலாற்றில் වැඩිම වැටුප් වැඩිවීම මාස 6 ආණ්ඩුව ලබා දුන්නා. 6 மாத அரசாங்கத்துக்குள் நாங்கள் வந்து அதிக சம்பள உயர்வை வழங்கி இருக்கின்றோம். රුපියල් 38000 පඩිගත්තු ගුරුවරයෙකු වැටුප 38,000 சம்பளம் எடுத்த டீச்சர்களோட சம்பளம் රුපියල් 63000 දක්වා වැඩි කරා. 63,000 வரைக்கும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. රුපියල් 54ක් වැටුප් ගත්තු අලුත් දොස්තර කෙනාගේ වැටුප 54,000 சம்பளம் எடுத்த புதிய வைத்தியர்களோட රුපියල් சம்பளம் 94000ට කිට්ටු වෙන්න වැඩි කරා. 94,000 கிட்ட அதிகரித்திருக்கு. එහෙමයි කරලා තියෙන්නේ. அப்படித்தான் நாங்கள் செய்திருக்கின்றோம். ඒ වෙනුවෙන් அதற்காக මේ අවුරුද්ද විතරක් අපි இந்த வருடம் மாத்திரம் රුපියල් කෝටි 11000ක් දරනවා. 11,000 கோடிகளை நாங்கள் செலவழிக்கிறோம். රාජ්‍ය සේවකයන් වැඩි වෙච්ච වැටුප ගෙවන්න. அரச உத்தியோகத்தர்கள் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை கொடுக்க අපි සල්ලි ඉතුරු කරලා තියෙනවා. நாங்கள் காசை மிச்சம் பிடிச்சு පරිස්සම් කරලා තියෙනවා. காப்பாத்தி இருக்கிறோம். ඒවා වැටුප් වැඩි කරලා අපි ජනතාවට ලබා දෙනවා. அந்த சம்பளத்தை அதிகரித்து வந்து நாங்கள் மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ඒ විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, අපි අලුතෙන් රාජ්‍ය සේවයට புதியதாக அரச உத்தியோகத்தருக்கு 30000ක් බඳව ගන්නවා. நாங்கள் உத்தியோகத்துக்கு வந்து 30,000 நாங்கள் சேர்க்கிறோம். 5,500කින් 5 வருடத்துல රාජ්‍ය සේවයට බඳව ගත්තේ නේ. அரச உத்தியோகத்துக்குள்ள வந்து உள்வாங்கப்படையில் 30000ක් බඳව ගන්නවා රාජ්‍ය සේවයට. 30,000 பேர் நாங்கள் புதிதாக சேர்த்துக் අපි கொள்வோம். සල්ලි ඉතුරු කරලා තියෙනවා. நாங்கள் காசு மிச்சம் பிடிச்சிருக்கிறோம். සල්ලි එකතු කරලා තියෙනවා. காசு சேர்த்திருக்கிறோம். රාජ්‍ය සේවය හදන්න ඕන. நாங்கள் அரச சேவையை கட்டி ඒ எழுப்புவோம். විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, අපි අස්වැසුම 8500 10000 දක්වා වැඩි කරා. 8,500 ரூபாய் கொடுக்கப்பட்ட அஸ்வசமா 10,000 ரூபாய் ஆக்கி இருக்கிறோம். 15000 දීමනවා 17500 දක්වා වැඩි කරා. 17,000 ரூபாய் கொடுப்பணும் 17,500 ரூபாய் ஆக்கி இருக்கிறோம். ජූනි මාසයේ ஜூன் மாசத்தில் තවත් පවුල් ලක්ෂ 4කට இன்னும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு අලුතෙන් අස්වැසුම ලබා දෙනවා. புதிதாக அஸ்வசமா பெற்றுக் கொடுப்போம். අපි හදනවා මේ රට. நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். පාසල් දරුවෝ ලක්ෂ 16කට 16 லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு රුපියල් 6000 ගානේ දුන්නා. 6,000 ரூபாய் பிரகாரம் கொடுத்தோம். පාසල් පොත් සහ උපකරණ මිලදී ගන්න. பாடசாலை உபகரணங்கள் வாங்க එහෙම ආණ්ඩුවක් මේක. அவ்வாறு அரசாங்கம் இது. ළමයි 300ට වඩා අඩු. 300 மாணவர்களுக்கு குறைந்த සෑම පාසලකම දරුවන්ට எல்லா பாடசாலை மாணவர்களுக்கும் සපත්තු දෙකක් ආණ්ඩුවෙන් දෙනවා. சப்பாத்து வாங்குறதுக்கு காசு கொடுத்தோம். එහෙම රට ආණ්ඩුවක් මේක. அவ்வாறு அரசாங்கம் இது. මෙම ආණ්ඩුව හැදිලා තියෙනවද? இவ்வாறு அரசாங்கம் இதுக்கு முதல் இருந்து මහපොළ ශිෂ්‍යාධාර වැඩි කරා. மகாபொலையை கூட்டினோம் நாங்கள். වැඩිහිටි දීමනාව වැඩි කරා. வயோதிபர்களது වකුගඩු රෝගීන්ට දෙන දීමනාව වැඩි කරා. சிறுநீரக நோயாளியின் அதை நாங்கள் අපි கூட்டினோம். මේ රටේ ජනතාව බලා ගන්න ආණ්ඩුවක්. இந்த நாட்டு மக்களை பார்க்கும் அரசாங்கம். තව මේ රට හදනවා. இன்னும் இந்த நாட்டை கட்டி எழுப்பும். හදන්න ජනතාවට ප්‍රතිලාභ ලැබෙනවා. நாங்கள் நாட்டை கட்டி எழுப்ப වෙනද மக்களுக்கு මොකද්ද වෙන්නේ? பிரதிபலன் கிடைக்கும். වෙනද මොකද්ද වෙන්නේ? முதல்ல என்ன நடந்தது? മന്ത്രി ඇමතිට ඔක්කොම ලැබෙනවා. அமைச்சருக்கு எல்லாம் கிடைக்கும், ජනතාවට මුකුත් ලැබෙන්නේ නැහැ. மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கிறல்ல. අපේ ආණ්ඩුව එහෙම නෙවෙයි. எங்கட அரசாங்கம் அப்படி இல்ல. മന്ത്രിවරු ඇමතිවරුන්ගේ ඔක්කොම අයින් කරනවා. அமைச்சர்கள் உறுப்பினர்கள் எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்குவோம். ජනතාවට දෙනවා. மக்களுக்கு கொடுப்போம் நாங்கள் அது. മന്ത്രിවරුන්ගේ වාහන පර්මිට් එක අයින් කරනවා. பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் வாகன பெர்மிட் இல்லாம ஆக்குவோம். එයින් ඉතුරු වෙන ධනය ජනතාවට දෙනවා. அதுல மிஞ்சிற காசை வந்து மக்களுக்கு கொடுப்போம். ඇමතිවරුන්ට නිල වාස දෙන්නේ නැහැ. அமைச்சர்களுக்கு வந்து அவர்களுக்கான உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் ඇමතිවරුන්ගේ இல்லை. ලයිට් බිල් වතුර බිල් ගෙවන්නේ නැහැ. அவங்க லைட் பில் தண்ணி பில் கட்டுறேல. മന്ത്രിවරු ඇමතිවරු පිටිපස්ස යන පොලිස් නිලධාරීන් දෙන්නේ නැහැ. உறுப்பினர்களுக்கு பின்னால போற வந்து போலீஸ் உத்தியோகத்தர் இல்ல. ඇමතිවරයා ඇමති පඩිය ගන්නෙ නැහැ. அமைச்சருக்கான சம்பளத்தை எடுக்கிற இல்ல. മന്ത്രി පඩිය විතරයි ගන්නෙ. உறுப்பினர் சம்பளத்தை மட்டும் தான் அவர் எடுக்கிறார். රටේ මුදල් ඉතුරු කරනවා. நாட்டுல காசை மிச்சம் பிடிக்கிறார். රටේ මුදල් නාස්ති කරන්නේ නැහැ. அந்த நாட்டு மக்களின் பணத்தை நாசமாக்க ඒ ඉතුරු කරගන්න සල්ලි அப்படித்தான் நாங்கள் காசு மிச்சம் பிடிக்கிறோம். ජනතාවට ප්‍රතිලාභ හැටියට ලැබෙනවා. மக்களுக்கு அதை நாங்கள் பிரதிபலனாக හොඳ வழங்குகிறோம். නැද්ද මේ ආණ්ඩුව? அது நல்லம் இல்லையா? ලංකාවේ පළමු වතාවට இலங்கையில் முதல் முறையாக මේ රටේ ජනතාව ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. இலங்கை நாட்டு மக்கள் அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கிறார். මහජනයාගේ මුදල් நாட்டு மக்களின் பணம் සතයක් හොරකම් කරන්නේ නැති, ஒரு சதம் களவெடுக்காத, සතයක් නාස්ති කරන්නේ නැති ආණ්ඩුවක්. சதம் வீண்விரையாக்க ஆகாத அரசாங்கம். ඉස්සර ආණ්ඩු කොහොමද? முதல்ல எப்படி இருந்தது? ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීගෙන් නම් ගහන්නේ. பிரதேச சபை உறுப்பினர்கள் இருந்து களவெடுப்பாங்க. එහෙම තිබුණ නැද්ද? அப்படித்தான். එහෙම තිබුණ නැද්ද? அப்படி இருக்கே இல்லையா? ජනතාව ඡන්දෙ දෙනවා. மக்கள் வாக்களிப்பாங்க. ඒගොල්ලෝ ප්‍රාදේශ සභාවට එනවා. அவங்க பிரதேச சபைக்கு போவாங்க. ජනතාව ඡන්දෙ දෙනවා. மக்கள் வாக்களிப்பாங்க. ප්‍රාදේශ සභාවේ සභාපති වෙනවා. பிரதேச சபை தவிசாளரா வருவார். ජනතාව ඡන්දෙ දෙනවා. மக்கள் வாக்களிப்பாங்க. පළාත් සභාවට යනවා. மாகாண சபைக்கு போவாங்க. ජනතාව ඡන්දෙ දෙනවා. மக்கள் வாக்களிப்பாங்க. පාර්ලිමේන්තුවට යනවා. பார்லிமெண்ட்டுக்கு போவாங்க. ජනතාව ඡන්දෙ දෙනවා. மக்கள் வாக்களிப்பாங்க. ඇමතිකම් ගන්නවා. அமைச்சராவாங்க. ජනතාව ඡන්දෙ දෙනවා. மக்கள் வாக்களிப்பாங்க. ජනාධිපතිවරු ගන්නවා. ஜனாதிபதி ஆவாங்க. ඒගොල්ලන්ට බෙදා ගන්නවා. அவங்களே பிரிச்சு கொள்வாங்க. එහෙම එකක් තිබුණ නැද්ද? அப்படி ஒன்று இருக்கே இல்லையா? අද මොකද වෙලා තියෙන්නේ? இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? අද සියල්ල ජනතාවට බෙදෙන ආණ්ඩුවක්. இன்னைக்கு எல்லாம் மக்களுக்கு கொடுக்கும் அரசாங்கம். මේක තමයි ආණ්ඩු කියන්නේ. இதுதான் அரசாங்கம் என்பது. එනිසා මේක තමයි හොරකම වංචාව නතර කරපු ආණ්ඩුව. இதுதான் களவு ஊழல் மோசடி இல்லாமல் போன அரசாங்கம். අපිට වෙන කිසි වමනාවක් නැහැ. எங்களுக்கு வேற தேவை ஒன்றும் මේ இல்லை. රට හදන පිපාසය අපිට තියෙනවා. இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கம் எங்களுக்கு මේ රට இருக்கிறது. ගොඩනගන වමනාව අපිට තියෙනවා. இந்த நாட்டை கட்டியெழுப்பும் சிந்தனை எங்களுக்கு இருக்கின்றது. තමුන්වහන්සේගේ වමනාව මොකද්ද? හොරකම නතර කරන්න ඕන නේද? உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க வந்து
கலவை இல்லாமல் ஆக்கணும் தானே, නාස්‍ය නතර කරන්න ඕන නේද? வீண்பெரியம் இல்லாமல் ஆக்கணும் தானே, රට හදන්න ඕන නේද? நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் தானே, ජාතික සමගිය හදන්න ඕන නේද? தேசிய ஒற்றுமை கட்டியெழுப்பணும் தானே, ජාති වාදේ නතර කරන්න ඕන නේද? இனவாதம் இல்லாமல் ஆக்கணும் தானே. කවුද ඒක කරන්නේ? யார் அதுக்கு எதிர்ப்பு? මට කියන කවුද කරන්නේ? யார் அதை செய்யணும்? ඒක කරන්න තියෙන ජාතික ජන බලවේගය විතරයි. தேசிய மக்கள் சக்தி மாத்திரம் தான் அதை செய்ய